ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இப்போது குழந்தைங்களுக்கு இருமல் அல்லது சளி ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து டாக்டர்ஸ்கிட்டேயோ இல்லை வேறு எந்த மெடிக்கல்லையும் வாங்கி எதுவும் வந்து கவுண்டர் மெடிசன் கொடுக்க வேண்டாம். வீட்டிலையே வந்து இந்த மாதிரி நேச்சுரலாக செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு ஒரு சீரகம் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் பட்டை, லவங்கு, ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து தண்ணி எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி போட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இன்னும் நல்லா கொதி வரணும். இன்னும் கொஞ்சம் வாட்டரு வேப்பர் ஆகட்டும். அதில் இருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸோட அந்த எசன்ஸ் வந்து தண்ணியில் இறங்கணும். அது வரைக்கும் நல்ல கொதி வந்து 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும்.